நீங்கள் பார்த்துட்டு இருப்பது சரவணன் எனி டீச்சிங். நம்ம இன்றைக்கி ஒரு துணி பிட்டை எடுத்து சைஸ் பண்ணிக்குவோம். சைடில் வேஸ்ட்டு ஆனால் எச்சு கம்மியாக இருக்கும்ல, அதை நல்லா சைஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் நம்ம அதை வெட்டிக்குவோம். மடித்து வெட்டினதை நம்ம சைடில் இருக்கிற பிசுரெல்லாம் ஆவரேஜ் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். எடுத்த பிறகு நீங்கள் மிஷினில் வச்சு உங்களுக்கு ட்ரில் அடிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வச்சு வெட்டிக்கோங்க. எனக்கு தேவையானது நான் வெட்டியிருக்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம தையல் டிச்சிங் போட்டுடலாம். டிச்சிங் பார்த்திங்கன்னா அந்த துணியோட சென்ட்ரு மையத்தில் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணோம்னா அது பூ மாதிரி அழகாக திரும்புகிற மாதிரி அழகாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம டிச்சிங் அதை பண்ணிக்குவோம். ஓகேவா? நேராக டிச்சிங் போட்டுக்கலாம். அப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா அது அளவு ஒன்று இருக்குது. அளவு நம்ம ஒரு சிஎம் அடித்தா லாஸ்ட் வரைக்கும் ஒரு சிஎம்னா அதுக்கு ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி அரை சிஎம் அடிச்சுட்டு ஒரு சிஎம் அடிச்சினோம்னா அது கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் அதை நம்ம கவனமாக அதை பார்க்கணும். இப்போது ஒரே ஈவனாக ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும் நம்ம கரெக்டான முறையில் பொறுமையாக அதை மடிக்கணும். ஓகேவா? அதுதான் நம்ம தைக்கிறதுல உள்ள சிங்கரில் தைக்கிறது அதுதான் கரெக்டாக இருக்கும். சிங்கர் மிஷினில் தைக்கிறது. ஓகேவா? அதே மாதிரி நீங்களும் பொறுமையாக தைச்சி பாருங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, தேங்க்யூ. இந்த வீடியோ அவ்வளோதான், முடிஞ்சது. ஓகேவா? அவ்வளோதான், ஈஸியாக நம்ம இதை தைச்சாச்சு. ஓகே, தேங்க்யூ.